Hi friends, வணக்கம். வெல்கம் டு ஸ்ரீ உதயா சில்க்ஸ். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இளம்பிள்ளையில தான் இருக்கு. இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 50 டிஸ்ட்ரிக்ட்ல நட்ராஜ் சில்க் பக்கத்துல நம்ம ஷாப் இருக்கு. நம்ம ஷாப் வந்து 2 பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கோம். கடையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கொண்டு ஏன்னா தீபாவளி வரப்போகுது. அதனால நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறையவே கொண்டு வந்திருக்கோம். யூனிஃபார்ம் சாரீஸ் நம்ம ஷாப்ல நிறையவே கொண்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட்ல இருந்து ஹையஸ்ட் பட்ஜெட் வரைக்கும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையவே கொண்டு வந்திருக்கோம். நாங்க வேர்ல்டு வைஸாவே கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சிங்கிள் பர்சனல் கண்டிப்பாக நாங்கள் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சிஓடி ஆப்ஷன் கொண்டு வந்துருக்கோம். கையில் சாரீ வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதும். வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 4 சில்க் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட், பட் கான்ட்ராஸ்டோடு முந்தானையும் கொடுத்துருப்பாங்க, ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இதுதான் முந்தானை. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக கான்ட்ராஸ்டோடு கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்குது. சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்னஸ் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. 1 by 1 தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளி நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் கிராண்டான சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதே சாரியை நீங்கள் வெளியில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாவே டபுள் மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. பட் நம்ம ஷாப்பில் எடுத்திங்கனாவே உற்பத்தி ரேட்டுக்கே தான் இங்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரிலையும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் முந்தானை தான் கொடுத்துருக்காங்க. உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக செக்குடு டைப் கொடுத்துருக்காங்க. சாரீ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளீட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃப்ளீட் தாராளமாகவே எடுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட் கலர் ரெட்ஸோனாக தான் பார்த்துட்ருக்கோம். பார்டர் பார்த்தா கோல்டு சரியில் இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்குது. இந்த சாரிலையும் பார்த்தா முந்தானி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டோடு தான் கொடுத்துருக்காங்க. உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாக ப்ளைனாக தாங்க இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக தான் ரொம்பவே லைக் பண்ணிட்டுருக்காங்க. ஒர்க் போகிற லேடிஸ்லாம் பார்த்து இந்தமாரி சைஸை ரொம்பவே லைக் பண்ணிட்டுருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பாட்டில் க்ரீன். இதோட பார்டர் தாங்க செம்மையாக இருக்குது. பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. இந்த சாரீலாம் கட்டிட்டு ஃபங்க்ஷனுக்கு போனால் அழகாகவே இருக்கும். இந்த சாரின்னு பார்த்தா ஒரு கான்ட்ராஸ்டோடு தான் முந்தானையும் கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக ப்ளைன் டைப்பாக தான் இருக்குது. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னாவே சிஓடி ஆப்ஷனை கொண்டு வந்திருக்கும். நீங்கள் கையில் சாரீ வாங்கினதுக்கப்புறம் கூட நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதும். அடுத்து பார்த்துட்டு கலரு ரொம்பவே மைல்டான கலர். இந்த சாரிலையும் பார்த்தா கான்ட்ராஸ்டோடு தான் ப்ளவுஸும் முந்தானையும் இருக்குது. எல்லா சாரியும் பார்த்தா ப்ளைனாகவே தான் இருக்குது. பட் இந்த சாரியை வியர் பண்ணி ஒரு அழகாக ஒர்க் வச்ச ப்ளவுஸ் போட்டால் இன்னும் சூப்பராகவே இருக்குது. நிறைய காலேஜ் பொண்ணுங்க இந்த ஒர்க் போலீஸ்லாம் இந்தமாதிரி சாரி கட்டினா ரொம்ப அழகாகவே இருக்கும். செட் சாரீஸ்லாம் நம்மகிட்ட கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது டார்க் நேவியில் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே காப்பர் சாரியில் கொடுத்துருக்காங்க. வா, இந்த சாரியில் பார்த்தா ஒரு சூப்பரான முந்தானே ஃபுல்லாக ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள் ஃபுல்லாக கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் உடல் ஃபுல்லாக பார்த்தா டார்க் நேவி ப்ளூ. நாங்கள் வேர்ல்டு வைஸாகவே கொரியர் போட்டுட்டு தான் இருக்கோம். சிஓடி ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர் பார்த்துட்ருக்கோம். வா, பார்க்கவே மாம்பழத்து எல்லோ மாதிரி இருக்குது. இந்த சாரியில் ஒரு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் பார்த்தா ஒன்னோட ஒன்று பெஸ்ட்டாகவே தான் இருக்குது. இதுமாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம உதய டெக்ஸ்டைல் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு சாரி ஆர்டர் பண்ணாமல் வேணாம்னு கொஞ்சம் கூட யோசிச்சுங்க. சிங்கிள் பீஸில் கண்டிப்பாக நாங்கள் கொரியர் பண்ணுவோம். அடுத்து பார்த்துட்டு கலர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்கான கலர் தான். பார்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே தான் கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் ரொம்ப கிராண்டான சாரீ தான் பார்த்துருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாரீ ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு பார்த்தா ஆனால் கிராண்டாக இருக்கணும். அந்தமாதிரி இருக்குன்னு கண்டிப்பாக இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குற ஒவ்வொரு சாரியுமே சரி நம்மளோட சொந்த தயாரிப்பில் தான் பார்த்துட்ருக்கோம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் உற்பத்தி ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் லாங்கில் இருக்கிறவங்களும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாமா வேணாம்னு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. சிங்கிள் பீஸில் வாங்கி நம்ம குவாலிட்டி பாருங்கள், நம்பர் 1 குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஆனந்தப்பூ. நிறைய பேர் பற்றி இந்த கலர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சப்போஸ் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் இந்த கலர் கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சா வாங்கிக்கலாம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டோட முந்தானை முந்தானி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைன்ஸ் மாரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கான்ட்ராஸ்டோடு தான் கொடுத்துருக்காங்க. பட் ப்ளைனாகவே தான் இருக்குது. இந்த சாரீ பாருங்கள் ஃபுல்லாக ப்ளைனாக தாங்க இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாவே எங்களுக்கு உடலில் டிசைன்ஸ் வேணால் சாரீ ரொம்ப ப்ளைனாக சிம்பிளாக தான் வேணுங்கிறீங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்டோடு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்குது செக்குடு டைப்பில் பார்த்துட்டுருக்கோம். டபுள் கலரு எல்லோ கலரு அண்டு ப்ளூ கலர் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில் பார்த்தா ஃபுல்லாக முந்தானி பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டோடு தான் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தா ஒரு கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி கலம்காரி ப்ளவுஸ் போட்டால் இன்னும் சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், இதே செக்குடு டைப்பில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ்க்கு. சப்போஸ் இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு இந்த டிசைனில் என்ன கலர்ஸ் இருக்குன்னு கண்டிப்பாக கேளுங்க. இருக்கிற கலர்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்த்துட்டு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மைல்டான கலர், பார்க்குற உங்களுக்கே ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் பார்த்துட்ருக்கோம். இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஆரஞ்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சேரீலாம் கட்டினா ரொம்ப அழகாகவே இருக்கும். சாரீ ஒயிட்டாக இருக்குங்க, பிளாக்காக இருக்குங்க, யார் வேணாலும் கட்டலாம். பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதே டிசைனில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. வா, பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாகவே இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நம்ம உதய டெக்ஸ்டைலில் மட்டும்தாங்க கிடைக்கும்.